மீண்டும் டிஎன் டிரைவர் இப்ராஹிம். இப்போ எனக்கு லோடு இறக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 600 மீட்டர் இருக்குது. கரெக்டாக 600 மீட்டர் இந்த போஸ்ட்டில் போட்டிருக்கான். நான் வெளியே காட்ட முடியல எனக்கு, ஏன்னா பெட்ரோல் கம்பெனி பிரச்சனை பெறும். இதில் நான் ரிவர்ஸ் போகணும். ஒரு பக்கம் வண்டி இங்கே பாருங்கள் கம்ப்ளீட்டு லோட் ஆகிட்டு நிற்கிது. கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள் எங்கே லாஸ்ட்டு எங்கே இருக்குன்னு நல்லா பார்த்துக்கிறேங்க. தெரியுதா? ஒரு வண்டி உள்ளோடி வர்றான் பார்த்தீங்களா? இதில் வந்து நான் போகணும். நான் இப்படி வச்சிட்றேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. நான் எவ்வளோ தூரம் போகிறேன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட 600 மீட்டர் எழுதியிருக்கான் போர்டு. பாருங்க எங்கே போகுதுன்னு தெரியுதா? ரெண்டு பக்கம் ஃபுல்லாக லாஸ்ட் போகணும், லாஸ்ட் ரிவர்ஸ் போகணும். இந்த பக்கம் வண்டி இங்கே பாருங்கள், வண்டி நிற்கிது பாருங்கள் சைடு மிரரில். 3 வண்டி நிற்கிது. நான் பாருங்கள் போகும்போது நீங்களே பாருங்கள். இந்த ரிவர்ஸ் தெரியாமல் இங்கே வந்துடாதீங்க. வந்தீங்கன்னா எல்லாருக்கும் மண்டையை உடச்சி போடுவேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. இன்றைக்கி ஒருத்தன் வந்துட்டு பெட்ரோலில் லோடு இறக்கிட்டு இருக்கான். ரிவர்ஸ் எடுக்க தெரியாமல் ட்ரம்மில் குத்த போய் பெரிய பிரச்சனை. அதை எடுத்து நம்ம வீடியோ போடக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க. அப்புறம் கடைசியில் அவன் பங்களாதேஷ்காரன் பாவம், அவன் என்ன கூப்பிட்டு பாய் சென்டெக்ஸ் டிரைவரை இங்கே வா, நீ இந்த வண்டியை கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்து விடுப்பான். நான் போய் 600 மீட்டர் அவனுக்கு எடுத்து விட்டு அவன் கையை வந்து போய் சுக்ரியா என்ன சுக்ரியா கக்கிரியா? அறிய வேண்டாமா? டிரைவர் தானே நீ. வந்து இப்போ ரிவர்ஸ் பழகிட்டல, நீ வந்திருக்கணும். பாருங்கள் எங்கே போகுது, போய்கிட்டே இருக்க வண்டி தான். பாருங்கள் எத்தனை வண்டி தாண்டி வரேன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்கள் அப்படியே இது தெரியாமல் தயவுசெய்து நீங்கள் வராதிங்க, வெளிநாட்டுக்கு வந்துடாதீங்க. ரொம்ப சிக்கல் இருக்குது. சர்வீஸுக்காரனுக்கு இதெல்லாம் சும்மா தண்ணி குடித்த மாதிரி. அடிக்கடி என் வீடியோவில் நான் அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் ரிவர்ஸ் கவனம் பாருங்கள். இன்னும் போய்கிட்டு இருக்கேன், நீ பாருங்கள். நான் எங்கேருந்து வர்றேன் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் போகணும். 250 மீட்டர் 400 மீட்டர் இன்னும் பாக்கி இருக்குது. இந்த பாருங்கள் போர் கிஃப்ட்டை கொண்டு வந்து இடையில குத்துறான் பாருங்கள். பாருங்க ரொம்ப ஒரு ட்ரம்ல குத்த எல்லா ஆயிலும் வெளியில வந்துடும். இதுதான் பெரிய பிரச்சனை. இங்க இதாங்க பாருங்க, இன்னும் போது பாருங்க ரிவர்ஸ் பாருங்க. எங்க இருந்து எங்க போயிருக்கேன். அது போய் அந்த 7 மாதிரி 7ஆம் நம்பர் இருக்குல்ல, எல்பண்டு, அது மாதிரி போய் கட் பண்ணி அது வரணும். ஷோ தயவு செய்து சர்வீஸ் டிரைவருக்கும் ரிவர்ஸ் தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? ரொம்ப கவனமாக வாங்க. எங்கே போனாலும் வெளிநாட்டில் ரிவர்ஸ் தான். ரிவர்ஸ் இல்லைன்னா அப்படி ஸ்ட்ரைட்டாக யார் வேணாலும் ஓட்டு, சின்ன பிள்ளை கூட ஓட்டு போயிடும். தயவு செய்து நீங்கள் ரிவர்ஸ் தெரியாமல் வந்துடுறாங்க. நான் திருப்பி சொல்கிறேன். எத்தனையோ கம்பெனியில் போய் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு டிரைவர்கள்லாம். எனக்கு பாவமாக இருக்குது. என்ன செய்ய? எத்தனை பேருக்கு அப்படி நம்ம எடுத்து விட்டுக்கிட்டு இருக்க முடியும்? தெரிய மாட்டேங்குதுங்க, தெரியவே மாட்டுக்கு. என்ன பண்ண சொல்றிய? தெரிய மாட்டுக்க, ரிவர்ஸ் தெரிய மாட்டுக்கு. பாருங்க எங்க இருந்து நான் எங்க எல்பண்ட் அடிச்சு போயிட்டு இருக்கேன். உள்ள போதுங்க பாருங்க, எங்க வளைஞ்சு எங்க கண்டெய்னர் எங்க திரும்பி நிக்க தெரிய மாட்டேங்குது எனக்கு கண்ணாடியில. பாருங்க இந்த சூரியன் வேற, இங்க பாருங்க சூரியன் வேற கண்ணாடியில் அடிக்குதா? இங்க பாருங்க கண்டெய்னர் எந்த பக்கம் போகுதுன்னு. பெட்டர் பாருங்க. அங்கேருந்து நேராக வந்திருக்கேன். வந்து இப்போ 7 மாதிரி எல்பண்டு ஒரு சந்து இருக்குது. அந்த சந்துக்குள்ளே திருப்புறேன். திருப்பி இந்த ரோட்டுக்குள்ளே போகணும். இந்த பாருங்க இந்த ரோட்டுக்குள்ளே போகணும். இந்த ரோட்டுக்குள்ளே போய் இந்த மாதிரி நிப்பாட்டிட்டு இந்த பேப்பர் வாங்கிட்டு வரணும் போய். புரியுதா? பாருங்க சரி, ரொம்ப நல்லது. இப்படி நிற்கட்டும். ரொம்ப கவனம் சொல்கிறேன். விளாட்டாக எடுத்துக்கிறாங்க. தயவுசெய்து மோட்டார் தொழிலுக்கு வந்து பைசா சம்பாதிக்கணும் வர்றது அது வேறு விஷயம்.
நீங்கள் வந்துட்டு இந்த இந்த ரிவர்ஸ் தெரியாமல் தயவுசெய்து நீங்கள் வராதிங்க. வேறு என்ன பண்ணுறது? இதுதான் நான் இவ்வளோ தான் சொல்ல முடியும். பாருங்கள், பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், நான் அங்கே போய் அப்படி ரிவர்ஸ் பண்ணி வந்துட்டேன். இதிலேருந்து இந்த பார்த்தீங்களா, அதுலேருந்து வந்து நான் இப்படி ரிவர்ஸ் இது இந்த சந்துக்குள்ளே போய் இப்படி நேராக கொண்டு வந்து இப்படி வண்டியை நிப்பாட்டியிருக்கேன். பாருங்கள், நடந்து போகிறோம் பாருங்கள். ஒன்று, 2, 3, 4, 5, 6, 7 வண்டி நிற்கிற இடம் ரைட் சைடு. இப்போ 3, 4 வண்டி லோட் ஆகிட்டுருக்கு. இந்த சந்துக்குள்ளே நேராக வரணும். இப்படி தான் எல்லா கம்பெனிலையும் இருக்கும். நிறைய கம்பெனி இப்படி தான். இதை விட மோசமான கம்பெனியெல்லாம் இருக்குது. அதனால் தயவுசெய்து திருப்பி சொல்கிறேன், விசா கிடச்சிட்டு நம்ம போகிறோன்ட்டு வந்துடாதீங்க. ஒரு குத்தியாச்சுன்னா முடிஞ்சுது. ட்ரம்மில் செக்யூரிட்டி எல்லாம் ஃபயர் இன்ஜின் எல்லாம் வந்துடும். ஏன்னா கம்ப்ளீட்டாக ஆயிலு. தயவுசெய்து நல்லா படிங்க. சும்மா இருக்கும்போது ரிவர்ஸ் படிங்க. சீதாக ஓட்டிகிட்டு போகணுன்னு நினைக்காதீங்க. ரிவர்ஸ் படிங்க. ரிவர்ஸ் படிச்சுட்டு வாங்க. சரியா? ஓகே, இது போட்டேன். கேமரா நிறைய இருக்குது. பெரிய பிரச்சனை. வைக்கிறேன்.